வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்யக்கூடும், அக்டோபர் மாதங்களில் எந்தெந்த தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபை பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றி தற்போது கனமழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது தமிழகத்தில் வரும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் கூறப்பட்டாங்க. குறிப்பாக நாளைக்கு நாட்கள் பார்க்கும்போது 6 மாவட்டங்களில் மட்டும்தான் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி ஆகிய 6 மாவட்டங்களில் மட்டும்தான் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுறாங்க. அதே போன்று அக்டோபர் மாதம் 7 மற்றும் 8 ஆகிய தேதிகள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். இப்போ ரீசெண்டாக அக்டோபர் மாதம் 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் அப்படின்னா கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் இடியுடன் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுறாங்க. அதே போன்று தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்துக்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கனமழை பெய்யக்கூடும் என கூறப்படுது. அதிகபட்ச வெப்பநிலை 35 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் தெரிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை மற்றும் நாளை மறுநாளும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. வடக்கு ஆந்திரா கடலோர பகுதியில் மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கடல், குமரிக்கடல் பகுதி, மன்னார் வளைகுடா, தெற்கு இலங்கையொட்டிய தென்மேற்கு வங்கடல் பகுதியில் சூறாவளி காற்று 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிறதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.